to discuss a problem based on maximum flow. அதுக்கு வந்து ஒரு டயக்ராம் கொடுத்துட்டாங்க. டயக்ராம்ல இருந்தால் நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். அதில் வந்து மேக்ஸிமம் ஃப்ளோ கண்டுபிடிக்கணும். அந்த டயக்ராம் அப்படியே வரைஞ்சிட்டு அதுக்கு வந்து எல்லா ஃப்ளோ கிட்டையும் ஒரு ஸ்லாஷ் மாதிரி போட்டுறணும். அதுக்கப்புறமா இதுதான் சோர்ஸ், இதுதான் டெஸ்டினேஷன். ஃபர்ஸ்ட் வந்து மேக்ஸிமம் ஃப்ளோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா சோர்ஸ்லேருந்து டெஸ்டினேஷன் போகிறதுக்கு வந்து நிறைய பாசிபிள் வேஸ் இருக்குது. நம்ம எந்த பாசிபிள் வேனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற பாத் ஃப்ளோ கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து 1லேருந்து 2, 2லேருந்து 5, 5லேருந்து 7 ஒரு பாசிபிள் வே, 1லேருந்து 3, 3லேருந்து 6, 6லேருந்து 7 ஒரு பாசிபிள் வே. இந்த மாதிரி நிறைய பாசிபிள் வேஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாத் ஃப்ளோன்னு 2ஆக டிவைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் பாசிபிள் வே வந்து நம்ம எடுக்கிறது வந்து 1லேருந்து 2, 2லேருந்து 5, 5லேருந்து 7. ஸோ அதை வந்து இங்கே நோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அதோட ஃப்ளோ இருக்குது. அதோட மினிமம் ஃப்ளோ இதில் பார்த்தோம்னா இங்கே 7, இங்கே 5, இங்கே 10. இதோட மினிமம் ஃப்ளோ என்ன இருக்குன்னா 5 இருக்கு. ஸோ 5 வந்து டெஸ்டினேஷன் கிட்டக்க எழுதிக்கணும். அது ஃபுல்லாமே நம்ம ப்ளஸ் பண்ண போகிறோம். அதுதான் நம்மளோட லாஸ்ட்டாக இருக்கிற மேக்ஸிமம் ஃப்ளோவாக இருக்க போது. அது எல்லாமே டெஸ்டினேஷனுக்கு அந்த சைடு வந்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இங்கே கண்டுபிடிச்சதுல 5 தான் மினிமம் ஃப்ளோவாக இருக்கு. அப்போ அதை வந்து எல்லாத்தோடையும் மைனஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இங்கே வந்து 5ஓட 5 10ஓட 5 மைனஸ் பண்ணால் 5 அதை எழுதிக்கணும். 5ஓட 5 மைனஸ் பண்ணால் 0. இங்கே 7ஓட 5 மைனஸ் பண்ணால் 2 வருது. ஸோ இங்கே 0ன்னு ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னா அந்த இதை வந்து பிளாக்னு நம்ம எழுதிக்கலாம். அப்பனா வந்து அடுத்து இங்கிட்ட இருக்க எந்த ஃப்ளோவையுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த பாசிபிள் வேஸ் எதையுமே நம்ம போக முடியாது. இங்கிட்ட இருக்க எந்த பாத்தையும் யூஸ் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். அடுத்து நம்ம எடுக்க போற செகண்ட் பாசிபிள் வே வந்து 1லேருந்து 3, 3லேருந்து 6, 6லேருந்து 7. அதை நோட் பண்ணிட்டு அதுல இருக்கிற மினிமமா இருக்கிற வேல்யூ மேக்ஸிமம் ஃப்ளோ என்னன்னு பார்த்தா 4 இருக்கு. ஸோ 4 எல்லாத்தோடையும் மைனஸ் பண்ணணும். இங்க 4 - 4 0ன்னு வந்துடும். 7 - 4 3ன்னு வந்துடும். 10 - 4 6ன்னு வந்துடும். அதுக்கப்புறமா வந்து 0ன்னு இருக்கிறது வந்து பிளாக் ஆயிடும். இனிமே இந்த சைடு ஃப்ளோ நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த சைடு இருக்க பாத் யூஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து அந்ததோட வந்து மினிமம் ஃப்ளோ வந்து இங்கே எடுத்து எழுதிக்கணும். இங்கே எடுத்து எழுதிக்கணும். ப்ளஸ் பண்ணிக்கணும். 1லேருந்து 2, 2லேருந்து 4, 4லேருந்து 5, 5லேருந்து 7 போகிறோம். ஸோ இந்த பாத்தில் வந்து போகிற வழியில் என்னெல்லாம் மினிமம் ஃப்ளோ இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2 தான் மினிமம் ஃப்ளோவா இருக்கு. ஸோ 2வை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து 7லேருந்து 2 வந்து மைனஸ் பண்ணோம்னா 5 வந்துடும். அடுத்து வந்து 3 - 2 பண்ணோம்னா 1 வந்துடும். அப்புறம் இங்கே வந்து எதுவுமே நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ அதனால அதை வந்து கன்சிடர் பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ 5லேருந்து 7 போகிறோம் அப்படின்னா 5லேருந்து 2 போச்சுன்னா வந்துட்டு 3 வந்துடும். ஸோ இது வந்து கரெக்டாக முடிஞ்சு. இங்கே வந்து எதுவுமே பிளாக்டு வேஸ் இல்லை. ஸோ நம்ம ஏன் இந்த சைடு யூஸ் பண்ணல அப்படின்னா இங்கே வந்து ஏற்கனவே பிளாக் இருக்கு. அதனால தான் நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். ஃபோர்த் பாசிபிள் வே என்னன்னு அப்படின்னு பார்த்தா 1லேருந்து 3, 3லேருந்து 4, 4லேருந்து 5, 5லேருந்து 7. ஏன்னா இந்த சைடு போக முடியாது, பிளாக் ஆயிருக்கு. ஸோ 0 இருக்கிற எல்லா பிளேஸுமே பிளாக் பண்ணிக்கணும். இங்கே இந்த சைடு போக முடியாதனால நம்ம இந்த ரூட் சூஸ் பண்ணி போகிறோம். ஸோ 1லேருந்து 3, 3லேருந்து 4, 4லேருந்து 5, 5லேருந்து 7 போகிற இடத்துல மினிமம் ஃப்ளோ என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா 1 இங்கே இருக்கு நம்மளுக்கு. ஸோ 1 இருக்கிறனால இதோட இது எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கணும். ஸோ 6 - 1 வந்துட்டு 5. அதுக்கப்புறமா நம்ம போகிறது வந்து 3லேருந்து 4 போகிறோம். ஸோ 2லேருந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு 1 வரும். அடுத்து வந்து 4லேருந்து 5க்கு போகிறோம் அப்படின்னா 3 இருக்குது. ஸோ அதை மைனஸ் பண்ணோம்னா வந்துடும். 5லேருந்து 7க்கு போகிறோம் அப்படின்னா 5 - 3 வந்துட்டு 2ன்னு சொல்லிட்டு இங்கே எழுதியிருக்கோம். ஸோ அந்த 2 இங்கே வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிச்சது. ஸோ இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி எழுதுறது தான் நம்மளோட மேக்ஸிமம் ஃப்ளோவாக இருக்குது. ஸோ 5 + 4 + 2 + 1 வந்துட்டு 12. ஸோ இந்த சம்முக்கு வந்து ஆன்சர் வந்துட்டு 12. ஸோ இதுதான் வந்து மேக்ஸிமம் ஃப்ளோவோட ஆன்சர்.